வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம்னா டியூக் 200க்கு ஆயில் சேஞ்ச் பண்ண தேவையான பொருட்கள். ஏர் ஃபில்ட்ரு, இன்லைன் ஃபியூல் ஃபில்டர், மாடல் பார்த்துக்கிடுங்க. ஆயில் ஃபில்டர், ஒரு இண்டிகேட்டரையும் சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கு. இண்டிகேட்டர் ஏரியாவில் வேறு ஆயிலு, அப்புறம் நம்பர் பிளேட்டு மேலே உள்ள லைட்டு. இதுதான் நம்ம பைக்கு. பார்த்துக்கிடுங்க, போனால் வராது, பொழுது போனால் கிடையாது, அந்த கதை மாதிரி தான். பின்னாடி இண்டிகேட்டரை அந்த செட்டை ரிமூவ் பண்ணியாச்சு. பாருங்கள், அந்த லைட்டு, நம்பர் பிளேட்டு லைட்டு, இண்டிகேட்ரு, இது ரெண்டும் பழைய இண்டிகேட்ரு. ஒன்று ஒட்டு போட்டு வச்சுருக்கு, ஒன்று உடஞ்சிருக்கு. பார்த்தீங்களா? நம்பர் பிளேட்டுக்கு மேலே உள்ள லைட்டை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இது பழைய நம்பர் பிளேட்டில் உள்ள லைட்டு. எதனால தான் எரியலைன்னு எனக்கும் தெரியலை. என்ன பண்ண? சரி, நம்ம இனி ஆயில் சேஞ்ச் பண்ணுவோம். மெதுவாக இந்த போல்டை கலத்தணும். என்னடா கையை வச்சு கலத்துறானேன்னு பார்க்குறீங்களா? ஸ்பேனர் வச்சு கலத்திட்டு அதுக்கப்புறம் கையை வச்சு கலத்துறேன். பார்த்திங்களா, ஆயில் என்ன கலரில் இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு 8000. என்னோடய பைக் கெப்பாசிட்டி ஆயிலோட கெப்பாசிட்டி 8000 கிலோமீட்டர் ஒருக்கா ஆயில் சேஞ்ச் பண்ண வேணும் கண்டிப்பாக. நான் என் கையில் ரூபாய் இல்லாத காரணத்தினால 8000க்கு மேலே 9500 1500 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா ஓட்டினதால் கொஞ்சம் ஆயில் ரொம்ப டார்க் ஆகிட்டு. பார்த்தாலே தெரியல எவ்வளோ டார்க்காக இருக்குன்னு. இதில் வேறு அந்த நட்டை கலத்துறது ரொம்ப ஈஸியாக இருந்தால் அதில் உள்ள அந்த ஃபில்ட்ரு ஆயில் இதில் உள்ள அந்த சின்ன ஃபில்டர் மாதிரி ஒன்று உண்டு. அதை கலத்த ரொம்ப கஷ்டப்பட்டு கடைசியில் கையை வச்சு இழுத்து பார்த்து அந்த நோஸ் கிளிப்பர் அதை வச்சு இழுத்து பார்த்து வரவே இல்லை. கடைசியாக ஒரு வழியாக எடுத்துட்டேன். ஆயிலை பார்த்திங்களா என்ன கலரில் இருக்குது பார்த்தீங்களா? ஆயிலை அப்பப்போ செக் பண்ணிவிட்டு பார்த்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஒரு பைக்குக்கு முக்கியமான இதுவே ஆயில் தான். அதை ரொம்ப மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஆயில் கேப்பும் கலத்துறது ரொம்ப நல்லது. ஏன்னா அதில் ஏதாவது ஆயில் இருந்தால் அந்த ஆயிலும் கீழே இதுவாகிரும், வடிஞ்சிரும். அதனால் இதையும் கலத்தி வச்சுக்கலாம். எல்லா பொருளும் பத்திரமா எடுத்து வச்சுக்கிடணும். ஏன்னா ஒரு பொருளும் ரொம்ப ரேட்டு. அதனால் பத்திரமா ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுக்கே எப்படியும் 3000 ஆகிட்டு. என்னடா 2 லட்ச ரூபாய்க்கு பைக் வாங்கிட்டு ஒரு 3000 ரூபாய்க்கு ஆயில் சேஞ்ச் பண்ணுறது இவ்வளோ பெருசாக சொல்கிறான்னு பார்க்குறீங்களா? மிடில் கிளாஸ் பசங்களோட வழி பைக் வாங்கிறது இல்லை, அதை மெயின்டைன் பண்ணுறது தான் பெரிய விஷயம். இனி ஆயில் ஃபில்ட்ரு ரிமூவ் பண்ணலாம். எல்லா நட்டும் பத்திரமா வச்சுக்கிடணும். டைட்டும் ஓவர் டைட் ஆனால் த்ரெட்டு கட் ஆகிரும். அதுக்கப்புறம் லேத்து கொண்டு போகணும். அதனால் ரொம்ப ப்ராப்ளம் இருக்குது. அதனால் மீடியமாக டைட் வைக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் எது கலத்தினாலும் கேர்ஃபுல்லாக கலத்தணும். ஆயில் ஃபில்ட்ரு வாங்கினாலும் எக்ஸ்ட்ரா ஒரு ஓரிங் வாங்கிக்கிடுங்க. நான் அதில் ஓரிங் காமிக்கலை, ஆனால் ஓரிங் வாங்கியிருந்தேன். இதில் ஒரு ஓரிங் வரும், கடைசியில் நான் ஃபிக்ஸ் பண்ணும்போது காமிக்கிறேன். இதை எப்படி எடுக்கணும்னு எனக்கே தெரியல. ஃபஸ்ட்டு நான் புதுசாக ஆயில் மாற்றுறதால நகத்தை வச்சு இது பண்ணி பார்த்தேன், உள்ளே ப்ரெஸ் பண்ணி பார்த்தேன், வெளியே வரவே இல்லை. வேறு ஒரு நோஸ் கிளிப்பரா அதை வச்சு எடுத்தேன். பார்த்திங்களா இதுக்குள்ளே எவ்வளோ ஆயில் இருக்குது. இந்த ஆயில் எல்லாத்தையும், இதுதான் ஆயில் ஃபில்ட்ரு. பார்த்துக்கிடுங்க என்ன கலரில் இருக்குதுன்னு. எல்லாத்தையும் இது பண்ணியாச்சு. இனி அந்த ஆயில் வடியும். நம்ம ஒவ்வொன்றா ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டு நம்ம பச்சை கலரில் ஒன்று பார்த்திங்களா ஏர் ஃபில்டர், அதை இதில் மாட்டணும். பார்த்திங்களா எவ்வளோ அழுக்காக இருக்குது. இந்த இடத்துல நம்ம கலத்தவே மாட்டோம். ஆயில் சேஞ்ச் பண்ணும்போது மட்டும்தான் கலத்த போகிறோம். அதனால் அப்பப்போ துடைக்கணும். அப்பப்போனா கலத்தக்கூடிய நேரத்தில் துடைச்சி வச்சேன்னு வச்சுடுங்க, கொஞ்சம் நமக்கு பைக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரி அழுக்காக இல்லை அப்படின்னு. அதனால் கொஞ்சம் துடைக்கிறது ரொம்ப நல்லது, எல்லா இடத்துலையும் டஸ்ட்டாக இருந்தால். இதுதான் பழைய ஏர் ஃபில்ட்ரு. பார்த்திங்களா எப்படி இருக்குன்னு. இதில் கலத்துறதும் ஒரு டெக்னிக் இருக்குது. அதில் ஒரு கிளிப் மாதிரி இருக்கும் பாருங்கள். நான் கலத்தும் போது தெரியும் பாருங்கள், நான் அதை காமிக்கிறேன். பத்திரமா தான் எடுத்து வச்சுக்கிடுவோம். எல்லா பொருளும் இருக்குது. ஓகே, நம்ம இங்கே கலத்துறதை பார்ப்போம் வாங்க. அந்த கிளிப் மாதிரி இருக்கலாம், அந்த கிளிப்பை 2 சைடு உண்டு, 2 கிளிப். அந்த கிளிப்பை தான் எடுக்கணும். இப்படி தான் ஏர் ஃபில்டரை கலத்தணும். எனக்கே தெரியலை. நான் எப்படியோ
அதை தட்டி இதை தட்டி வேறு லாஸ்ட்டில் கிளிப் இருக்கிறத பார்த்தேன். மாட்டும் போதும் பார்த்துக்கிடுங்க, எவ்வளோ டஸ்ட் ஆகியிருக்கு பார்த்தீங்களா இந்த ஆயில் ஃபில்ட்ரு. நல்லா டஸ்ட் ஆகிட்டு பாருங்கள், உள்ளே நல்லா டஸ்ட்டாக இருக்குது. இதையும் துடைக்கணும். ஒரு கிளாத்து, நல்ல கிளாத்தை வச்சு அப்பப்போ இல்லை, கலத்தும் போது மட்டும் துடைச்சா நல்லது. பார்த்திங்களா, ஃபஸ்ட்டு எவ்வளோ தூசியாக இருந்து, இப்போ அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கொஞ்சம் பரவாயில்ல பார்க்குறதுக்கு. எல்லாத்தையும் நல்லா பொத்தி பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. பார்த்திங்கன்னா, இது பழைய ஏர் ஃபில்ட்ரு, இது புது ஏர் ஃபில்டர். ஓப்பன் எல்லாமே கேடிஎம் ஸ்பேர், எல்லாமே ஒரிஜினல் ஸ்பேர். அந்த ஸ்பேருக்குள்ளே ரேட்டையும் அதுக்குள்ளே எப்படி கிடச்சிது, எங்கே போய் கிடச்சதும் நான் சொல்லுறேன். இது ஏர் ஃபில்ட்ரு. இது பழைய ஏர் ஃபில்ட்ரு. அதுக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ டஸ்ட் ஆகியிருக்கு பார்த்தீங்களா. எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும். நான் ஃபஸ்ட்டு கலத்துறதை ஒரு ஆர்வத்தில் கலத்திட்டேன். எப்படி இருந்ததோ அப்படி கலத்திட்டேன். அதுக்கப்புறம் ஃபிக்ஸ் பண்ணுறது எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியலை. நான் தலைகீழ ஃபிக்ஸ் பண்ணினேன், அப்படி ஃபிக்ஸ் பண்ணினேன். ஆனால் இப்படி ஃபிக்ஸ் பண்ணால் அந்த கிளிப்பில் செட் ஆகாது. அந்த பார்த்தீங்களா, தெரியுதா, அதுக்குள்ளே கேப் கிடக்கும், கரெக்டாக செட் ஆகாது, ஷேக் ஆகிட்டே இருக்குது. நான் என்னடா இது, இப்படி தானே கலத்தினேன், என்னாச்சுன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஒரு வழி ஆகிட்டேன் அதுக்குள்ளே மாட்டுறதுக்கு. அடுத்த மறுபடியும் வெளியே எடுத்து அடுத்தது இப்படி பார்த்து எப்படி மாடலில் இருக்குன்னு எனக்கே ஃபுல்லாக ஒரு வழியாக்கிட்டு ஏர் ஃபில்ட்ரு. அடுத்தது இந்த சைடு மாட்டி பார்ப்போம்னு சொல்லிவிட்டு இந்த சைடு. நீங்கள் ஃபஸ்ட்டு கலத்தும் போதே பார்த்துக்கிடுங்க. எப்படி இது ஏன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு எப்படி கலத்துறீங்களோ அதே மாதிரி தான் அடுத்த புதுசு மாட்டும் போது அதே மாதிரி தான் மாட்டணும். மாற்றி மாட்டவும் முடியாது, ஏன்னா மாற்றி மாட்டினா ஃபிக்ஸ் ஆகாது. நான் அடுத்தது இப்படி மாட்டினேன், இப்படியும் லாக் ஆகலை. பார்த்தீங்களா. அடுத்தது அந்த டார்க் க்ரீன் இருக்குல்ல, அந்த சைடு தான் மேலே வரும், டாப் வரணும். அதுதான் கரெக்டாக இருக்கும். அந்த க்ரீன் கலர் இருக்குல்ல, அதை தான் பார்த்துக்கணும். அந்த சைடில் அந்த கிளிப் மாதிரி இருக்குல்ல மேலே, இந்த சைடு தான் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணணும். இதுதான் கரெக்டான பொசிஷன். பார்த்தீங்களா, அதில் பாருங்கள், ஃபிட் ஆகிட்டு. ஆனால் அந்த கிளிப்பு இது மட்டும் இது ஆகலை. ஒரு சைடு கிளிப் போட்டாச்சு, தெரியுதா உங்களுக்கு நான் போடுறது. மறுபடியும் வெளியே வந்துட்டு வீடியோவிலே தெரியுது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா. அது போடுறதுக்கு ஈஸியான இது தான். ஆனால் புதுசாக ஆயில் சேஞ்ச் பண்ணுறவங்க, வீட்டிலே சேஞ்ச் பண்ணுறவங்க உங்களோட கஷ்டம் எப்படி வரணும்னு தெரியாது, என்ன பண்ணணும்னு தெரியல. அதுக்கப்புறம் ஒரு வழியாக ஏதோ இடத்துல கராத்தை போட்டு ஏதோ இடத்துல மாட்டிட்டேன். ஒரு வழியாக பார்த்தாலே தெரியுதுல, மாட்டியாச்சு. அந்த கிளிப் இப்போ பாருங்கள், அந்த கிளிப் போடுறது தெரியும் பாருங்கள். தெரியுதா பாருங்கள், வீடியோவில் அந்த கிளிப் போடுறேன் பாருங்கள், தெரியுதுங்களா. இப்படி தான் கிளிப் போட்டால் ஃபிக்ஸ் ஆகிட்டுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ஷேக் ஆகாது. ஒரு வழியாக ஏர் ஃபில்ட்ரு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, ஒரு வேலை முடிஞ்சு. இதில் பெரிய மேட்ருன்னா கரண்ட்டு போயிட்டு, வீடியோ எடுக்கும்போது நைட்டு தான் மாட்டியிருந்து கரண்ட்டும் போயிட்டு, ஒரு கையில் மொபைலில் ஃப்ளாஷ் லைட் வச்சு வீடியோ எடுக்கணும், டைப் பண்ணணும். ஐயோ போதும்னு ஆகிட்டு. எல்லாமே கேடிஎம் ஸ்பேர் தான். இது தெங்கம்புதூரில் ஒரு இடத்துல வாங்கினேன். ஷாப் நேமை மென்ஷன் பண்ண விரும்பலை. ப்ரைஸ் அவங்க வச்சது தான் ப்ரைஸ். அப்படி அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் ப்ரைஸ். ஏன்னா வெளியே எங்கேயும் ஸ்பேர் கிடைக்காது, அவங்கக்கிட்ட மட்டும்தான் ஸ்பேர் கிடைக்கும். அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான். வேறு வழி இல்லாமல் தான் அங்கே வாங்க வேண்டியது இருந்து. எல்லாமே ரேட் அதிகம். எம்ஆர்பியை விட
அவங்க எம்ஆர்பியை விட ரேட் அதிகம். எம்ஆர்பியே ரேட்டு ஓவர் ரேட் இருக்கும், அதில் தான் லெஸ் பண்ணி தருவாங்க. பட் இருந்தாலும் அதை விட எக்ஸ்ட்ரா தான் கொடுத்து வாங்குவாங்க. நான் ஏர் ஃபில்ட்ரு, ஆயில் ஃபில்டர், இன்லைன் ஃபியூல் ஃபில்ட்ரு இந்த 3த்துக்குமே 900 சம்திங் வந்துட்டு பார்த்துக்கங்க. அப்படின்னா எவ்வளோ ரேட்டுங்க. சரி, நம்ம வீடியோக்குள்ளே வருவோம். அதை பற்றி பேச விருப்பம் இல்லை. ஒரு வழியாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இதையும் ஆயிலும் ஃபுல்லாக வடிஞ்சிட்டு இதை க்ளீன் பண்ணியாச்சு. பார்த்தீங்களா, ஒரு நல்ல துணியை வச்சு அந்த ஆயிலெல்லாம் துடைச்சிடணும். இதுதான் அந்த கம்பெனி பிராண்ட் கேடிஎம். மிடில் கிளாஸ் பசங்களோட பிராண்ட் அம்பாசிடர். இது இன்லைன் ஃபியூல் ஃபில்டர். இதுதான் ஒரு பெரிய ப்ராப்ளமே. இது தான் அதில் டியூக் 200க்கும் 200ல் இருந்த இன்லைன் ஃபியூல் ஃபில்ட்ரு வேறு, நான் வாங்கிட்டு வந்த இன்லைன் ஃபியூல் ஃபில்ட்ரு வேறு. இது வந்து அடுத்த நாள் கரண்ட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வேலை செய்ய முடியல. இது வந்து அடுத்த நாள். இதெல்லாம் மொத்தமாக கலத்தி பார்த்ததுக்கப்புறம் நான் வாங்கி வச்சது வேறு, அதில் இருந்தது வேறு. அது காமிப்போம். இது வந்து எல்லா போல்ட்லையும் கலத்திட்டு, இது ப்ரெஸ்ஸிங் டைப் தான். இந்த ஸ்கூப் பின்னாடி மாதிரி இழுக்கணும். நான் ஏற்கனவே கலத்தினதை அதை மாட்டி வச்சுட்டு வீடியோக்காக இது பண்ணினேன். பார்த்தீங்களா, அதில் அந்த லாக்லாம் தெரியுது பார்த்தீங்களா. இப்படி தான் கலத்தணும். ரொம்ப ப்ரெஸ் பண்ணால் உடஞ்சிரும். அந்த லாக் தெரியுது பார்த்தீங்களா. இது வந்து கூலண்ட் ஆயில். இதுதான் இன்லைன் ஃபியூல் ஃபில்ட்ரு. ஆயில் சேஞ்ச் பண்ணும்போது இதுவும் மாற்றுறது நல்லது. ஏன்னா ஷோரூமில் மாற்றுவாங்க. நாங்கள் பார்த்தீங்களா, இதுதான் நான் கலத்தினது. நான் வாங்கி வச்சது இது. 2 சைடு மேலே இருக்குது, ஒரு சைடு கீழே இருக்குது. அதுக்கப்புறம் கடையில் போய் அதை கொடுத்துட்டு சேஞ்ச் பண்ணிவிட்டு இதை வாங்கிட்டு வந்தேன். பழசை காமிச்சிட்டு வாங்கிட்டு வந்தேன். எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஏன்னா இது ஃபிக்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அந்த க்ரீன் கலரில் இருக்குல்ல, அது ஒரு பட்டன். அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை உள்ளே ஃபிக்ஸ் பண்ணணும். அப்படி தான் ஃபிக்ஸ் பண்ணணும். ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்தான். பட் இருந்தாலும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு வழியாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. எல்லா போல்ட்டும் ரொம்ப மீடியமாக டைட் பண்ணுறது கொஞ்சம் நல்லது. ரொம்ப டைட் பண்ணால் அதுக்கப்புறம் த்ரெட்டு லூஸ் ஆகிரும். இதுதான் அந்த ஓரிங். அது பழைய ஓரிங், இது புது ஓரிங். இது ஆயில் ஃபில்ட்ரு. 2 வேலை முடிச்சாச்சு. ஏர் ஃபில்டரை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, இன்லைன் ஃபியூல் ஃபில்டரையும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நீ ஆயில் ஃபில்டரையும் ஆயில் ஊற்றுறது தான் வேலை. நீ இதில் கொஞ்சம் இந்த ஆயில் ஃபில்டரில் கொஞ்சம் ஆயில் ஊற்றி பார்த்தீங்களா, ஃபுல்லாக இது ஆயில் ஃபுல்லாக சுற்றி வர மாதிரி இது பண்ணிருக்கேன். ஃபுல்லாக ஆயில் ஊற்றிருக்கேன். அதுக்குள்ளே இனி ஆயில் ஃபில்ட்ரு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஓரிங்கை அதில் மாட்டிட்டு அதுக்கப்புறம் ஃபிக்ஸ் பண்ணணும். அவ்வளோதான், 3வது வேலையும் முடிஞ்சிட்டு. இது வந்து ஆயிலில் உள்ள அந்த ஒரு ஃபில்ட்ரு சொன்னேன்ல, எடுக்க ரொம்ப கஷ்டமாக இருந்து, அதையும் நல்லா க்ளீன் பண்ணுறது நல்லது. அது வந்து பழைய ஆயிலில் கொஞ்சம் ஆயில் பட்டு ஒரு மாதிரி இருந்து, அதை லைட்டாக டீசல் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு துணியை வச்சு நல்லா துடைச்சிட்டு வேறு அதையும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அந்த போல்ட்டையும் மாட்டியாச்சு. ஆயில் ஊற்றிட்டுருக்கோம். பார்த்தீங்களா, மோட்டல் ஆயில் 1.5 லிட்டர் ஆயில் வாங்கினேன். இப்போ எல்லாத்தோட ரேட்டு மென்ஷன் பண்ணுறேன். ஆயில் வந்து 1200 நான் சொன்னேன்ல, தெங்கம்புதூரில் ஒரு ஷாப்பில் அவங்க சொன்னது தான் ரேட்டு. எம்ஆர்பியை விட அதிகமான ரேட். அந்த ஷாப்போட பில் இது. ஆயில் ஃபில்டர் 90, ஃபியூல் ஃபில்ட்ரு 140, நம்பர் பிளேட்டுக்கு மேலே அந்த லைட் ஒன்று சொன்னேன்ல, அது 350, ஏர் ஃபில்ட்ரு 350. எம்ஆர்பியை விட அதிகம். நேமை மென்ஷன் பண்ண விரும்பலை, அந்த ஷாப் நேம். அவங்க வச்சது தான் ரேட்டு. ஸோ கேடிஎம் பொருள்னாலே இது தான். மிடில் கிளாஸ் பசங்க கேடிஎம் பைக் வாங்குறது பெருசு இல்லைங்க, அதோட பொருள் வாங்குறது எவ்வளோ கஷ்டம்னு இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது இண்டிகேட் ப்ரைஸையும் சொல்லலை, சாரி. அது வந்து 540. அதுவும் கேடிஎம்மில் கிடைக்கல, பஜாஜில் கிடச்சி. அதனால் அது வெளியே தான் வாங்கினேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் கேடிஎம் வாங்குறது உங்களோட கனவாக இருக்கும். கேடிஎம் வாங்கினா என்னென்ன பொருள்லாம் வாங்கணும்னு விலையை பார்த்துக்கிட்டு கேடிஎம்முக்கு போங்க. வீடியோக்கு எண்டுக்கு வந்தாச்சு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இனி நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.